இன்றைக்கி இந்த வீடியோ நான் குறிப்பாக செய்கிறது யாருக்கான டொயோட்டா ஹைப்ரிட் கார்ஸ் ஓனர்ஸுக்காண்டி. டொயோட்டா ஹைப்ரிட் கார் எடுத்தோம்னா ப்ரியஸ், ஆக்வா, ப்ரியஸி போன்ற கார்கள் வருகுது. ஆனால் அந்த காரில் ஒரு சின்ன பிரச்சனை உண்டு. நிறைய கஸ்டமர்ஸுக்கு, நிறைய காசு ஓனர்ஸுக்கு சரியான தலையீடு தர விஷயமா இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, காரை ஸ்டார்ட் பண்ணால் கட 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 கடன்னு ஒரு சத்தம் வருகுதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன், என்ன பிரச்சனையால் அப்படி வருதுன்னு பார்த்தா, இந்த பிரச்சனைக்காக வேண்டி நிறைய பேர் என்னண்டா காரில் தேவையில்லாமல் நிறைய என்ஜினை கலட்டுற, கியர் பாக்ஸை கலட்டுறன்னு நிறைய விஷயங்கள். ஆனால் இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. இதை எப்படி டயக்னோஸ்டிக் பண்ணுற, என்ன பிரச்சனைன்றதை கிளியராக பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு ஆக்வாவோட என்ஜின். இது ஒரு 4 சிலிண்டர் என்ஜின். இருக்கிற 4 சிலிண்டரில் ஒரு சிலிண்டர் வேலை செய்யாமல் போக்குள்ள தான் அந்த சவுண்ட் வேற போகுது. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்ப்போம் அந்த சவுண்ட் எப்படி இருக்குமென்றதை பார்ப்போம். முதலாவது எடுத்தோம்னா டொயோட்டா ஹைப்ரிட் கார்ஸில் பவர் ஸ்பிளிட்டர் என்ற ஒரு டிவைஸ், அதாவது பிளானட்டரி கியர் வீல் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று இருக்குது. அந்த பிளானட்டரி கியர் வீல் என்னென்னா, அதில் பேலன்ஸ் இல்லாமல் ஷாஃப்டால் வர இன்புட், அதாவது பவர் இன்புட் பவர் அவுட்புட் பண்ணக்குள்ள பேலன்சிங் இல்லாமல் வரக்குள்ள தான் அந்த சத்தம் கேட்குது. அது ஏன் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, பேலன்ஸ் இல்லாத இன்புட் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, ஒரு சிலிண்டர், அதாவது என்ஜினில் இருக்கிற ஏதோ ஒரு சிலிண்டர் வேலை செய்யறதால தான் பேலன்ஸ் இல்லாத இன்புட் வருகுது. அப்போ பேலன்ஸ் இல்லாத இன்புட் வரக்குள்ள இந்த பவர் ஸ்பிளிட்டருக்குள்ள வர பேலன்ஸ் இல்லாமல் சுத்தக்குள்ள தான் அந்த இன்டர்னல் கியர் அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள அடிபடுறாப்புல சத்தம் வந்து ஏதோ பெரிய ஒரு உடைஞ்ச மாதிரி ஒரு சத்தம் வருகுது. அப்போ இது உங்களுக்கு கிளியராக விளங்கணும். இது வாரது எதனாலண்டா, ஒரு சிலிண்டர் மிஸ் பண்ணுறதால தான் பிறகுது. சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம என்ன செய்யணுமெண்டா, ஓபிடி ஸ்கேனரை யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ஜினில் என்ன ட்ரபிள் இருக்குன்னு வரும். முதலாவது பார்த்தோம்னா, என்ஜினை ஸ்கேன் பண்ணக்குள்ள ஏதோ ஒரு சிலிண்டர் 1 மிஸ் ஃபயர், சிலிண்டர் 2 மிஸ் ஃபயர், ஒரு சிலிண்டர் 3 மிஸ் ஃபயர், எந்த சிலிண்டரில் பிரச்சனை இருக்குன்றது. அப்படியான அந்த சிலிண்டரில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு எந்த சிலிண்டர் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எந்த சிலிண்டர் பார்த்துட்டு என்ன செய்ய போகிறோம், அதில் இருக்க இக்னிஷன் கோயிலில் பிரச்சனையா, ப்ளக்கில் பிரச்சனையா, இன்ஜெக்டரில் பிரச்சனையான்னு பார்த்தோம். கொமனா இது வார பிரச்சனை இன்ஜெக்டரில் வாரது சரியான குறைவு. கொமனா வாரது இதில் என்னன்னா, இக்னிஷன் கோயில்லையும் ஸ்பார்க் பிளக்லையும் தான் வாரது. ஸோ ஸ்பார்க் பிளக்லையா இக்னிஷன் கோயில்லையா பிரச்சனைன்றதை பார்த்துட்டு நீங்கள் அந்த பிரச்சனையான பாட்டை ரீப்ளேஸ் பண்ணினா உங்களோட அந்த சத்தம் இல்லாமல் போகும். அதே நேரம் எந்த சிலிண்டரில் பிரச்சனை இருக்குன்றது உங்களை கண்டுபிடிக்க இல்லாமல் போகும் என்றால் அதை இன்னொரு வழியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதாவது அடுத்த இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு சிலிண்டர் கலட்டக்குள்ள அந்த சத்தம் இல்லாமல் போகும். அப்போ எதில் அந்த சத்தம் இல்லாமல் போகுதுன்னா உங்களோட ஃபயரிங் ஆர்டர் படி அதை கன்சிடர் பண்ணி பார்க்கணும். அப்போ நீங்கள் 3வது சிலிண்டரில் இருக்கிறத கலட்டாக்குள்ளே மிஸ் ஆகுதுண்டா 1342 அரேஞ்ச்மெண்ட் தான் உங்களோட நார்மலான ஃபயரிங் ஆர்டர். அப்போ 1342க்குரிய பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பிஸ்டன் 10, அடுத்தது 3வது 10, அடுத்ததா 4வது 10, அடுத்ததா 2வது 10. அப்போ இந்த ஃபயரிங் ஆர்டரை பார்த்தீங்கன்னா 1342. அப்போ எப்படி அந்த சத்தம் இல்லாமல் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 180 டிகிரிக்கு 2 பிஸ்டன் நேர வரக்குள்ள நீங்கள் எந்த சிலிண்டரில் இருக்கிற கோயிலுக்கு வர சப்ளையை கலட்டக்குள்ள அதே 180 டிகிரிக்கு இருக்கிற பிஸ்டன் வேலை செய்யாமல் போனால் தான் அந்த சத்தம் இல்லாமல் போகும். அப்போ இதை வச்சு கொண்டு எந்த பிஸ்டனில் எந்த சிலிண்டரில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. இனி ப்ரியஸ், ஆக்வா, ப்ரியஸி கார் ஓனர்ஸ், உங்களோட காரில் இப்படியான ஒரு சத்தம் வந்துச்சுன்னா என்ஜினை கியர் பாக்ஸை கலட்டுறதை விட்டு போட்டு சிம்பிளாக இக்னிஷன் கோயில் ஸ்பார்க் ப்ளக்கை பார்த்துட்டு ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஜேர்னியை தொடரலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.